எப்பா எழுந்துட்டீங்களா? மணி 10 இதான் இந்த டைமா? இடம் எதனா போன தூங்கிட்டேன். அம்மா ஒன்னு எழுந்துக்கல, வாங்க பாப்போம் எழுப்பலாம். அம்மா பொழுது எழுந்துடுச்சு. டே மவுனா ஏறா ஷூ சத்தம் போடாத. டே அந்த பேண்ட் மியூசிக் கட்டாரா ஜாலியா பீனிக்கு அப்பாவை தான். நீ மெதத்தையும் உங்களோட பாட்டீங்களா? அடியே மௌன போய் கதை சத்ரா. இதோ வந்துட்டே அம்மா. இன்னைக்கு அப்பா மாட்டினா சமோதமாக போறார். ஐயோ அத்தாடி கொள்ள நடக்குது. கையை பிச்சுக்கிறேன்டி அம்மா, நான் கண்ண முடிகிறேன். நீ இதுக்கெல்லாம் பயப்படுற? அச் வாயா நம்ம செல்ஃபி எடுத்துக்க. ஐயோ பயத்தில் சுச்சு வந்துச்சு. கடவுளே நீ தான் எனக்கு காப்பாற்றணும். ஒரு போட்டோ எடுப்பா. என்னையா பண்ற? டே என்னடி இவ்வளோ ஹைட்ல இந்த கண்ணாடி பாலத்தில் வந்து போறோம். உடஞ்சா கீழே வந்து என்னடி உன் காலை பிடிச்சிக்கிறேன். பொறுமையாவா நான் போறேன். பொறுமையா போ, நம்ம நமக்கு முக்கியம். என்னடா இது, கடவுளே என்னை காப்பாத்துங்க. என்னையா சின்ன பிள்ளைத்தனமா பயப்படுற? வண்டி வண்டியா வருதுடி அம்மா. ஏங்க ஒரு போஸ் கொடுங்க. மண்ணை பத்தி வேணும் போஸ் கேக்குதாடி. உன்னானி என்னை காலி பண்ணிட்டு வேற அவனுங்களும் வரலான்னு பாக்குறியா? ஏண்டா தடியா தோறண்டா. சார் அந்த பான் கொஞ்சம் கொடுங்களா? ஐயோ தானடி காப்பாத்துங்க. தடியா மத்து இங்க வாயா, ரொம்ப அழகாக்க. ஒரு அக்கீரை கட் பண்ணி விடுறேன். புளிமண்டியா இருறா. என் வீட்டுக்காரட்டே சொல்லி ஒன்னு பாத்துக்கிறேன் இருறா. ஆத்து மணி வந்தா உதைப்பான். தேனு குஷம் ஆத்து மணி மணி விட்டுருவோம். எவன்டா அவன் தேனியை விட்டது? டே கடிக்காதீங்கடா கடிக்காதீங்கடா. நான் ஒண்ணும் பண்ணல, என்ன விட்டுருங்கடா. எவ்வளவு தூரம் ஒன்னாலும் வெட்டி வருதே. இன்னைக்கு இவன் கையில பண்ணிட்டான், நம்ம காலிடா. டேய் மாத்து வண்டியா, என் நண்பனி அடிக்க அவனுக்கு வச்செல்லாம். டே ஆர்ஜிக்கிட்டே நீ இருக்கிறதுல எனக்கு என்னடா கவலை. எவன் வந்தாலும் நான் பாத்துக்கடா. நீ மாத்து மண்டியா எதுக்குடா வீட்டை உடைக்கிறா? தினம்பன்ட்ட விட்டுடா. தினம்பண்டியா பொண்ணு ரக்க வெட்டுனியா? ஊட்டி நீ வச்சவன். டார்லிங் புளிமண்டிய தோல் ட்ரெஸ் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குங்க. வத்து முடியா மாடு குச்சிருந்தேன் பிச்சு வந்து கேவட்னாலும் இப்போ நிலவை பத்தி மாத்து மனம் தெரியாம பண்றேன். இன்னும் கோயில ஆக மாட்டாங்க, மனுச்சு விட்டுரும் வேணாம். நம்ம ஆளுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் தரணுமே. அந்த கவர்மெண்ட் எனக்கு காலி பண்ணி என் தோல் எடுத்து பேக் தைச்சு நம்ம ஆளுகிட்ட கொடுத்தோம். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குங்க. அப்படியே நம்ம ஊருக்கு அம்சம் என்ன பண்றான்? காலைக்கு போயிட்டு வரேன். அம்மா டே என்ன உங்க அம்மா ஒரு 2 நாள் தங்கிட்டு வான்னு என்னடா வேலை பண்றீங்க? ஐயோ பண்ணிட்டு வர ஓட்டுறீ. வாடி என் சக்காலத்தி மாவ சக்கல தடியா நின்றா. நீ எங்க ஓடாலும் விட மாட்டான். தடிமாடு ஒரு வேலை வெடி பார்த்து வைக்கல. பம்புல சொப் கேக்குதா உனக்கு? இதான் உனக்கு தண்டனை. கனபுரம் பண்ணிட்டு தூங்கலாம். ஏதாவது சமயம் முட்டை ஆட்டிய போட்டுரும். கழுவு பொருளை வச்சுட்டு எஸ்கேப் ஆயிடணும். கழுவியா என்னையா குத்துறா? வாடிவா அப்பாடா என்ன தூக்கம். என் முட்டை எங்க போச்சு? யார் எடுத்து முட்டையாடா? அவனை நல்லா விட மாட்டான்டா. கண்டாபுரம் முட்டையா அந்த கழுவு வைக்காதான் உன் முட்டை திம கூட வச்சுக்கிறா. அந்த கழுகு மட்டும் நான் சும்மா விட பத்தில. நீ இருக்குது அந்த கழுகு. கழுகு எதுக்கு என் முட்டை எல்லாத்துட்டு வந்த? ஆசை நினைச்சு நான் திருவிழா சின்ன முட்டை எடுக்கலன்றா. எவ்வளவு திமுறோம் உனக்கு? கழுகுக்கு அவனுக்கு வச்சால பெரிய ஆப்பா. எப்படியும் நம்ம முட்டை கட்டிச்சா. ஓகே கழுகுக்காக ஒரு சோக பாட்டை போட்டுருவோம். ஒயிட் கலரா இருக்கும் மண்ணை வச்சு பாவம் ட்ரெஸ் தைக்கணும். ட்ரெஸ் தைச்சு ஆட்டம் போடணும். சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்கிறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் இருக்கேன், நான் தான் விரும்புறேன்.